இன்றைக்கி மண்டே எங்கள் வீட்டில் என்ன லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு வந்து சூடான லெமன் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப பருப்புலாம் அதிகமாக போடாமல் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவரைக்காவும் சிகப்பு காராமணியும் போட்டு தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா கேரட்டும் தேங்காயும் துருவி போட்டு தோசை பண்ணியிருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கறிவேப்பிலை கார சட்னி தான் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ப்ரெட் பட்டர் ஜாம் தான். அவ்வளோதான் எங்கள் வீட்டோட லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.